நீங்கள் உங்கள் வண்டியை ஆஃப் பண்ணோன்னே டிக் டிக்னு சவுண்ட் வருதா, அதை கேட்டு நீங்கள் பயப்பட வேணாம். அது உங்கள் வண்டி வந்து நல்ல கண்டிஷனாக இருக்கிறதா அர்த்தம். நம்மளுக்கு நீங்கள் உங்கள் வண்டியில் லாங்காக போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள் வண்டியை நிப்பாட்டும் போது உங்கள் வண்டியோட இன்ஜின் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். உங்கள் வண்டி வந்து பழைய நிலைமைக்கு மாற இன்ஜின் வந்து கூல் டவுன் ஆகும். அப்போதைக்கு இந்த சவுண்ட் வந்து வரும். உங்கள் வண்டியை நீங்கள் நிறுத்தும் போது இந்த சவுண்ட் வந்துச்சுன்னா அது நார்மலு. அதே ரன்னிங் கண்டிஷனில் இருக்கும்போது இந்த சவுண்ட் வந்துச்சுன்னா அது அப்நார்மல். இதே மாதிரியான பைக் ரிலேட்டடான அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.